Assalamualaikum friends and family. Welcome to Yasa Gallery. வறட்டு இரும்பல் என்பது ஒரு வகையான வைரஸ் தொற்று தான். இரும்பும்போது தொண்டை இரைச்சலாகவே இருக்கும். குறிப்பாக படுக்கும்போது இந்த இரும்பல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த வறட்டு இரும்பலை விரட்ட உள்ள நல்ல ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் போதுங்க. வறட்டு இரும்பலை ஈஸியாக விரட்டிடலாம். அந்த வெங்காயத்தை தோலெல்லாம் உரித்து கொஞ்சம் சின்னதாக நறுக்கிய வெங்காயத்தை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை அப்படியே கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பேஸ்ட்டு பண்ணியாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு சின்னதாக பேன் வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த வெங்காய தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த கலர் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக மாறும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான, ஹெல்த்தியான, அருமையான, இயற்கையான, எஃபெக்டிவான டிப்ஸு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் தான் ஆட் பண்ணல, சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான். இப்போ இந்த ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மருந்து செஞ்ச உடனே இளம் சூடோடையே நீங்கள் வாயில் வச்சுருங்க. இல்லைன்னா ரொம்ப கல் மாதிரி ஆகிடும், அப்புறம் மெண்டு சாப்பிட்ற மாதிரி ஆகிடுங்க. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அப்படியே ஒட்டிடும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளே உங்களுக்கு கேட்குங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து 3 நாள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். வறட்டு இருமல் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி தாங்க நல்லா திக்கான கண்டென்ஸுக்கு வந்துடணும். இது ரொம்ப லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கும், இல்லைன்னா அந்த பாத்திரத்தை அப்படியே ஒட்டிக்கும். இது கரெக்டான கண்டென்ஸுக்கு வந்துருச்சு. இது தாங்க கரெக்டான கண்டென்ஸுக்கு வந்துருச்சு. இது அப்படியே வந்த வரைக்கும் நல்லா சுரண்டி எடுத்துருங்க. ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் தூங்க போகும்போது இதை நாக்கில் வச்சுட்டு அப்படியே படுத்துடுங்க. இது நைட்டு ஃபுல்லாக அந்த உமிழ் நீரோட சுரக்க தொண்டை வழியாக இறங்க பொழுது கபம் குறைஞ்சி இரும்பலுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது இதில் பாதி கண்டென்ஸு கொடுத்தா போதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ், ரொம்பவே அருமையான டிப்ஸ். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக்